ஃப்ரெண்ட் வெல்கம் டு நாகாஸ் மீடியா. இப்போதான் அன்னைக்கு வந்து பிராங்க் கால் ஒன்று பண்ணோம். பண்ணி கைங்களவும் மாட்டிக்கிட்டோம். மாட்டி அசிங்கப்பட்டுட்டேன் நானு. ஆமாம், ஃபோனை போட்டு யாருன்னு கேட்டாங்க. நான் நீங்கள் யாரு அப்படின்னு. என்ன போய் சொல்கிறது அப்படின்ட்டு உங்கள் நம்பர் கீழே கிடந்துச்சு. அதான் ஃபோன் பண்ணேன். அக்கா யோசிச்சு பார்த்துட்டு நம்பரா, சரி சரி நம்பரை பொறுக்கி நீங்களே வச்சுக்கோங்க. ஏன்னா அண்ணியுடைய ஃபோனில் என்ன அபியுடைய நம்பர், என் நம்பரு, சரண்யா நம்பர்லாம் சேவ் பண்ணலை. சரண்யா நம்பர் ஏற்றல, அதுலேருந்து ஒரு நாள் ஃபோன் அடிச்சு ஏமாற்றுவோம். அவனால ஏமாத்தலாம். சரண்யா இங்கே வா. அன்னைக்கு என்ன சொன்னா ஃபோன் எடுப்பாங்க. அன்னைக்கு என்ன லோன்ல இருந்து பேசுறவன்னு தானக்கா. லோன்னாக்கா அண்ணி எடுத்து உடனே பேசிடுவாங்க. யாரு எந்த குழுவோ அப்படின்னு கேட்கும். எதனா ஒரு குழு பேர் சொல்லு சரண்யா, நம்ம 1 lakh லோன் வந்திருக்குன்னு சொல்லி பேசுவோம். இல்ல அதை சொல்ல வேண்டாம். என்ன கேட்டீங்கன்னா அது அவங்களுடைய ஆசையை தூண்டி ஆளை வந்து டென்ஷன் பண்ற மாதிரி ஆயிருக்கு. இருந்து சூரியட்டை பட்டுக்கோட்டையில சூரியட்டையில இருந்து உங்களுக்கு அமௌண்ட் இதாக இருக்குமான்னு சொன்னாக்கா அது இப்ப சொல்லக்கூடாது, இன்னும் 2 நாள் கழிச்சு சொல்லலாம். அப்ப 2 நாள் கழிச்சு நிஜமே அமௌண்ட் வந்துரும் போல இருக்கு. நீங்க சொல்ற கிஃப்ட் வாங்கி வச்சுக்கிட்டு ஏமாத்துவோம். ஏமாத்திட்டு மொட்டையா விடாம கடைசியில சந்தோஷப்படுத்துறதுக்கு அப்பதான் அது வேணுமா வேண்டாமா அப்ப எடுக்கிறதே சடங்கோட எடுக்கிறேன் அப்படின்னு தோணுச்சு. சரி, நேற்று நைட்டு வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருந்தியாமா? எதுக்கு? அங்கே நேற்று நைட்டு வருஷம் கொண்டு வந்தாங்க, கறிஞ்சோறும் போகிறாங்க. நான் போய் அவனதில் ஆரம்பிச்சிருக்கேன். 7:30 மணிக்கு வந்துச்சு அக்கா. அது சொல்லி உட்காந்துருந்தா நான் என்ன வருது. நல்லா போச்சு. நம்ம வந்துட்டு ஸோ நேற்று வந்து ஈவினிங் வந்து புதுசாக ஒருத்தவங்க வந்து இது எடுத்துகிட்டு வந்தாங்க, வரிசை சொந்த அத்தை. நம்ம போகல, நேரம் கிடைக்கல. ஏன்னா நேற்று நைட்டு வேலை நிறையா இருந்துச்சு. நேற்று வீடியோ நம்ம லேட்டாக தான் போட்டோம், அதனால தான் நேரம் கிடைக்க முடிய விட்டாச்சு. அங்க சோமசா அதிரசம் எல்லாம் வீட்லயே சுட்டு இருந்தாங்க. ஆடா பாவீங்களா, ஐயா நேத்து இத போயா மிஸ் பண்ணோம். எப்படியா ஓரமா வச்சிருப்பாங்க எடுத்து இருக்க போனா அட்டன் பண்ணலாம். அந்தக்கா எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருந்தோம். இது வச்சிருந்து என்ன பண்ண அதெல்லாம் கெட்டு போயிருமா வச்சிருந்தாங்க. அதெல்லாம் அள்ளி கொடுத்தாங்க. அதுல அக்காவுக்கு ஒரு சோமாசம் கொடுத்துருக்காங்க. அது என்னட்ட நைட்டோட நைட்டா ஒண்ணுதான் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பாங்க. இல்ல ஆளுக்கு 2 இருந்தா நல்லா இருக்குமே பார்த்தேன். இல்ல ஒன்னொன்னுதான் கொடுத்தாங்க. அது அக்கா என்னட்ட கொடுத்துருச்சு. நைட்டு 9 மணிக்கே திண்டு. நீ அப்ப அதை என்கிட்ட கொடுக்கணும். அக்கா அவங்க கிட்ட கொடுத்தாங்க. எனக்கு சோமாசா பிடிக்குன்ட்டு அந்த கொண்டாந்துருச்சு வீட்டுக்கு. அது கொண்டாந்து அப்பயே என்கிட்ட கொடுத்துருச்சு. நான் என்ன கேட்கிறேன், அப்பயே முடிச்சுட்டு கனிமொழி அக்கா அழகில் அக்கா கொடுத்தாங்க. அழகில் அக்கா சரண்யா கொடுத்தாங்க. சரண்யா அப்ப யாருக்காவது கொடுக்கணும்ல, நான் தானே இருக்கேன். அடுத்து கொடுக்க வேண்டியதான். ஒரு எனக்கு கூட கொடுக்காம அதை நீ முடிச்சுட்டு நான் ஒரு தீனி பண்டாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். வந்து என் ஆசையை தூண்டி விட்டியே. இப்ப எனக்கு எதனா சாப்பிட வேணும். இப்ப இப்பதானே அடுப்பு பத்து வச்சிருக்கிறேன். கொண்டாந்து வச்சாங்க. யார் அம்மாவா? அம்மா உள்ள இது ஒரு ஐட்டம் இருந்துச்சு. கேக்க அம்மா சாப்பிட்டு இருப்பாங்க. நீ இன்னும் அந்த கேக்க நம்பிட்டா இருக்க. நீ மீனாதே வறுக்காம இருக்கா? கேக்க முடிச்சிட்டாங்கடா. எங்க அம்மா சாப்பிடுவாங்க கேக்கு, ஹல்வாலாம். அதான் அம்மா கேக்கு, ஹல்வா, ஸ்வீட் ஐட்டம், பால்கோவா. அவங்க சும்மா தான் இது பண்றதா, திங்க மாட்டானே. சாயங்காலம் பார்த்தா நல்லா சாப்பிட்டு இருப்பாங்க. நீ எல்லாத்தையும் உட்காந்து பாத்துட்டு இருக்குது. இப்பதான் பார்த்தேன் அம்மா என்ன பண்றாங்க ஏது. இந்த பாரு, ஒரு அக்காவுக்கு நீ சோமாஸ் கொடுத்தியா? இப்ப இதுல இருக்கு பாரு. இதெல்லாம் போன வருஷம் தீபாவளிக்கு பண்ணதா இருக்க போச்சுல, பாத்துக்க. அம்மா நைட் கொண்டாந்தாங்க. ஆனா புங்க கொண்டாந்ததல்ல கவனிக்கல. ஏய், நீ ஒளிச்சு வச்சிருந்திருக்க. நீ குடுக்க கூட தனியா திங்கலான்ட்டு. ஐயா என்ன 2 வந்துருச்சு. நான் வாங்க மாட்டேன். சரி விடு. வந்ததுக்கு இந்த 2 சோமாஸும் அதிரசமும் கிடைச்சிருச்சு. ஏற்கனவே ஒண்ணு நம்ம சோமாஸ் கொஞ்சம் குண்டா இருக்கு. நான் ஒல்லியா இருந்தா அதனால எனக்கு குண்டா கிடைச்சிச்சு. நான் ஏற்கனவே ஒண்ணு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நீ சரியான தீனி பண்ற, தீனி பண்ணி, தீனி எருமை, பிரச்சனை இல்ல, தீனி பித்துக்குளி நான் திங்கிறேன் அப்படி சொல்லி உன்னை திட்டிட்டு இருக்காங்க. ஆமா, நீ என்ன வர்றதே சாப்பிடறதுக்கு தான் வர்றேன். சரண்யா கிட்ட புடிங்கி சாப்பிட கொடுத்துரு அந்த பிள்ளைகிட்ட. பாவம் பச்சை பிள்ளை, ஏமாத்திராத குடு. சரண்யாவே புடுங்கி திங்கிற ஆளு தான் அடுத்த ஆள்கிட்ட. நீ அதுகிட்டே இருந்து புடுங்கினாக்கா அப்புறம் உனக்கு எப்படி? 2 பேரும் ஒரு புடுங்கி நான் ஒத்துக்கிறேன். சரண்யா அதிகமா இது பண்ண மாட்டேன். எது பிடிக்குதோ அது அவ்வளவுதான். உன் லட்சணம் எல்லாத்தையும் நேற்று எல்லாரும் பார்த்துட்டாங்க. பிள்ளைகள்ட்ட ஆட்டை விட்டு திங்கிறத. பிடிக்காத நீ எதையாவது நீ விட்டுருக்கிய? அதை சொல்லு ஃபர்ஸ்ட். என்ன விட்டுருக்க? எல்லாத்தையும் விட்டுருக்கேன். சளி பிடிக்கும், அதை கூட நீ சாப்பிட்ட அன்னைக்கு. ஒரு நாள் ஐஸ் நீ வாங்கி சாப்பிடல. புடிச்சா புடிக்கட்டும், மத்தவங்க சாப்பிடறத பார்த்தா ஆசையா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு எங்க குடிச்ச?
அந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்காத, அது வந்து கேன்சர் வருமா அந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சா. அந்த பாட்டில் இருக்கிறது அதிகமாக குடிக்கக்கூடாது. இது நான் குடிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. தயாரிக்கிறவங்களே நம்ம பாப்பா பர்த்டே அன்னைக்கு அங்கே வாங்கலான்னு போனோமா, அவங்களே சொன்னாங்க அது குடிக்கலாம், அது கூல்ட்ரிங்க்ஸ் கிடையாது, ஜூஸ் அது. அதுதான் குடிச்சனா அது என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை கேட்டேங்க. நானும் அப்பயும் என்ன பண்ணோம்னாக்க அந்த பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்கிறவங்க இடத்துக்கு நேராக போயிட்டு பாப்பா பர்த்டே அன்னைக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கலான்னு போனோம். தம்பி பிறந்த நாளுக்கு தான். தம்பி பிறந்தனால எல்லாரும் கொடுக்கலாம்னு சொல்லி போனோம் நாங்கள் வாங்கலாம்ட்டு. அந்த ஓனரே கூப்பிட்டு எங்கள்கிட்ட சொன்னார், நம்ம சேனல் வச்சிருக்கோங்கிறதுனால இது வேண்டாம், இதனால பல பிரச்சனை இருக்குது, நம்மலாம் பர்மிட் வாங்கி பண்ணுறோம், இருந்தாலும் இதனால ப்ராப்ளம் இருக்குது, அதனால் குழந்தைங்களுக்குலாம் மெயினாக கொடுக்காதீங்கன்னாரு. ஸோ நல்ல மனுஷன், தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு நாங்கள் அதை வாங்க மாட்டோம். நான் யோகா கிளாஸ் போனேன்ல, உண்மையாவே என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி இந்த பாட்டில்ல வருதுல்ல கூல் ட்ரிங்க், அதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு இப்ப ஆம்பளை பிள்ளைங்கன்னா ஆண்மை குறைபாடு ஏற்படுமா, அது அதிகமா குடிச்சா. பொம்பளை பிள்ளைங்களுக்கு குழந்தை தள்ளி போயிருமா. ஆமாம், அதனால சரண்யா அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வாங்கி குடிக்காதீங்க. நான் அன்னைக்கே சொன்னேன் அதை வாங்காதீங்க, யாரும் வாங்கி குடிக்காதீங்கன்னு சொன்னேன். வீட்டுல போட்டது. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, நேற்று வந்து எங்கள் அம்மா வீட்டில் அப்படி போட்டால் இங்கே எப்படி வரும். என்னடா அது மொத்த சமாசம் உள்ள போயிட்டு வெளியில வருதடா. ரொம்ப நேரமா கொட்டுறோம் உள்ள இருக்கிறது வெளில வர்றதுக்கு. நேத்து சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்டாங்க, என்னன்னாக்க சரண்யாவுடைய மாமியார் வந்து ரொம்ப நல்லவங்க போல இருக்கு, கடைசி வரைக்கும் கூப்பிடவே இல்லை நீங்க ஆண்டின்னு. சரண்யாவை தோல்ல கை போட்டு அவளை செல்லமா இது பண்றாங்க. விட்டா சரண்யா இடுப்புல தூக்கி வச்சு அம்மளை குட்டி ஊண்டு சோத்த ஓட்டிடுவாங்க போல இருக்கு. ஆனா இந்த புள்ள கல்லஞ்சக்காரி, ஒரு அத்தான்னு கூப்பிட மாட்டேது, ஒரு ஆண்டின்னு கூப்பிட மாட்டேது சொன்னாங்க. ஏதோ ஒண்ணு. நீ இப்ப எங்க அம்மா இங்க இல்ல, இப்ப அம்மா இங்க இல்ல, நீ சும்மா ஆண்டின்னு கூப்பிடு. ஆண்டி பிடிச்சிருக்கா, மாமி அது பிடிச்சிருக்கா, அத்தை பிடிச்சிருக்கா, பிடிச்சிருக்கா, அம்மா மம்மி அது பிடிச்சிருக்கா. படி டம்மி. சிவா சிவா, எதுவும் நாங்க எங்க மாமியார் முன்னாடியே இப்படிதான் பேசிப்போம், அதனால நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. அம்மா முன்னாடியே பேசுவோம், ஜாலியா தான் எடுத்துப்பாங்க. அம்மாவே இந்த மாதிரி ஜாலியான கேரக்டர் தான். என்னன்னா அதிகமா அவங்க பேசுறது இல்லை எங்கள்கிட்ட. குறிப்பா சொன்னா என்னகிட்டே அம்மா அதிகமா பேச மாட்டாங்க. என்ன பார்த்தா என்னப்பானா என்னப்பா, வாப்பா வாப்பா போப்பா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அதோட சரி. ஒரே ஒரு ஆளு தான். யாரு இல்ல திட்டுறதுக்கு. திட்டா இருந்தாலும் நல்லது கெட்டது டிஸ்கஷனாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் முருகானந்துட்டு தான் அவங்க வச்சுக்குவாங்க. ஏன்னா இங்கே முருகானந்து இங்கே தான் பக்கத்தில் இருக்கிறனால அவன்கிட்ட மட்டும் தான் வச்சுக்குவாங்க. முருகானந்த் எங்கள் அண்ணன் பெங்களூரில் செட்டில் ஆகிட்டாப்புல. எங்க அண்ணனும் பெங்களூர் போயிட்டாரு. நேற்று கால் பண்ணி ஒரு சிரிச்சேன், பாப்பா எல்லாரும் வெள்ளாட்டுக்கு போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லார்ட்டையும் போய் எங்க பெரியப்பா வெள்ளாடு சிங்கப்பூர் சொல்லிருச்சா. நான் சொன்னேன் சிங்கப்பூரா அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கட்டும். நேற்று வந்து முருகானந்த் கால் பண்ணி என்ன நான் கால் பண்ணுறேன் சரண்யா ஃபோனை எடுக்கல, எப்படி சொன்னா என் மனசெல்லாம் பதக்குன்னு இருக்குண்ணா. என்னடா சொல்ற, சத்தியமா சொன்னா இப்படி ஒரு வார்த்தையை வாயிலிருந்து இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லையடா. அது இல்ல அங்க நினைப்பு எங்க அண்ணன் நினைக்கிறாப்புல. இல்ல இல்ல என் உள்ள இருக்கிறதெல்லாம் தின்னுட்டு மேல இருக்க கூட கொடுக்குதுச்சுல உனக்கு. நீ வேற சாப்பிட முடியலன்னு என்கிட்ட கொடுப்ப, ஆனா நீ பேசி பேசியே புடிங்கிட்டேன்னு என்னைய சொல்லுவாங்க. தேவையா எனக்கு. அதனால வந்து ஒல்லியா இருக்கு, நீ இவ்வளவு பெருத்த குந்தாணி மாதிரி இருந்துகிட்டு எதுக்கு வாங்கி. எங்க அண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னா நேத்து, தயவு செஞ்சு சரண்யா ஃபோனை கையில வச்சு சொல்லு. அதுக்காக அந்த பிள்ளைகிட்ட ஃபோனை கொடுத்துருந்தேன். இங்கே அங்கேயும் போட்டுட்டு சுற்றுறதுக்காக ஃபோன் கொடுத்துருந்தேன். எப்போ பார்த்தா கையில் வச்சு சொல்லு, எப்போ அடித்தாலும் எடுக்க சொல்லு. இங்கே டவர் கிடைக்கிற பெரிய விஷயம் அப்படின்னா அதனால வந்து நீ பொறுப்பு இருந்தீங்கன்னா அந்த இதை செஞ்சிருப்ப. பொறுப்பு இல்லாத ஒரு பொண்டாட்டியா இருக்குது. என்னது போய் அங்க டவர் கிடைக்காதுன்னு தெரியுதுல்ல. இங்க எத்தனை நட்டு வச்சிருக்காங்க, உன்னை புடிங்கி கொடுத்து அமிச்சா என்ன? அங்கேயும் தான் இருக்கு, அதை புடிங்கி தான் எடுத்து கையில வச்சுட்டு பேசுறேன். அதனால வந்து அவன் சொன்னா ஒரு பொறுப்பான மனிதா இனிமே போனை கையில வச்சுக்க. நீ முருகாந்த் எப்போ போன லவக்குன்னு எடுத்து ஹலோ டார்லிங் ஹவ் ஆர் யூ ஹவ் டு யூ டு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இல்ல நான் பேசுறேன் என்னடா மச்சான் எப்படி இருக்க அது மாதிரி தான் எப்பயும் பேசும் சரண்யா. இங்க பாரு, நம்ம சேனல் பாக்குற நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது 100க்கு 90% ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து உன்ன என்ன அக்காவை எல்லாரையும் ஒன்னா பிடிக்கும். அப்புறம் திங்களாங்க நுந்து பாரு, ஒரு சிலர் சாப்பிடுறதுலே புரியா இருக்க. நான் பார்த்துட்டு இருக்கேன் மூலமா நோண்டி தின்னுட்டு இருக்கேன். நீ அந்த மிச்சர் யாருங்க? ஆமா அது இருக்குதுங்க. எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து அமளி துணி நடக்குது, நீ பாட்டு சோமாச நோண்டி தின்னுட்டு கிடக்குற. ஒரு 10% வந்து ஒன்ன பிடிக்குதா என்ன பிடிக்குதா அக்காவை பிடிக்குதா யாருன்னு என்னன்னே தெரியாது. ஆனா அவங்க என்ன கேக்குறாங்க பாரு கேள்வி, சரண்யா இழைச்சிருச்சுன்னா நீதான் அதுக்கு காரணம். சரண்யா ஏன் இழைச்சது? சரண்யா சாப்பிடல, நீதான் அதுக்கு காரணம். சரண்யா ஏன் சாப்பிடல? சரண்யாக்கு வயிற்று வலி. அடி பாவி, நீதாண்டி காரணம். ஏன் வயிற்று வலி? போன வாரம் நாங்க ஒரு கொஸ்டின் ஆன்சர் போட்டோம் சரண்யா. ஒரு லேடி எங்களை போட்டு ரொம்ப டார்ச்சர், அதை டெலிட் பண்ணி விட்டாக்க உதவ மாட்டேன்ட்டு கடைசி அவங்கள நான் ஹேட் பண்ணி விட்டேன். இனிமே அவங்க மெசேஜை தேவையில்லைன்ட்டு நம்ம வீட்டுக்கு போய் பார்த்தோமா, அந்த வீட்டுல இருந்து வீடியோ போட்டோமா,
திடீர்னு அந்த லேடி நாங்கள் சொன்னோம் சரண்யா வந்து இந்த வீட்டுக்கு நம்ம கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க, பட் சரண்யா சொல்கிறேன் நியாயமாக தான் இருக்குது, தனித்தனியாக இருந்தால் தான் அன்பு வந்து நல்லாயிருக்கும், ஒன்றா இருந்தோம்னா எல்லாம் ஒரு மாதிரி சீன் ஆயிருன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம வந்து அவங்க வீடு கட்டும்போது நம்ம என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். உடனே அவங்க என்ன சொன்னாங்கனாக்க, அப்போ ஒன்று பண்ணுங்கள், சரண்யா ஒன்றா இருந்தது தானே பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, நீங்கள் அந்த வீடை மொத்தமாக சரண்யா கொடுத்து நீங்கள் வெளியில் எங்கே போய் வாடகைக்கு இருந்துங்க அப்படின்ட்டாங்க. அப்படின்னு நான் அது இது டெலிட் பண்ணிவிடுறேன் நாகாஸ் வேர்ல்டில் பண்ணிவிட்டு நாகாஸ் மீடியா அங்கிட்ட என் சேனலில் வந்து நான் சொன்னேன், என் சேனலில் நாகாஸ் மீடியா நாகாஸ் வேர்ல்டு சம்மந்தம் பேசாதீங்க, இது லவ் பற்றி மட்டும் பேசுனதுனாக்க அதிலே வந்து இப்போ நான் இப்போ எல்லாத்துலேயும் ஹெயிட் பண்ணிவிட்டு அதை கொஸ்டின் ஆன்சராக போட்டு விட்டோம். சரி அவங்களுக்கு அவங்க எந்த ஊருன்னு எனக்கு தெரியாது, பட் என்னன்னா அவங்களுக்கு உன் மேலே ரொம்ப லவ் நினைக்கிறேன், அதனால தான் வீடு இல்ல சரண்யா இப்ப நம்ம வந்து இதெல்லாம் நெகட்டிவ் நினைச்சிட்டு இருக்கோம், ஆக்சுவலா இது நெகட்டிவ் கிடையாது. அவங்க உன் மேல இருக்க எங்களுக்கு இது வந்து கோபம் வருதுல்ல, ஆனா அவங்க என்ன உன் மேல இருக்க அன்பை எப்படி எக்ஸ்போஸ் பண்றது தெரியாம அங்க இருக்க பிள்ளைகள் பிடிக்கிறதுக்கா உன்னை பத்தி எல்லாருக்கும் தெரியும். இப்போ சரண்யா நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு கூட்டு போனாங்க, போகும்போது என்ன பண்ணா ஒரு நிமிஷம் வெளியில இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு இருக்க தீனி எல்லாத்தையும் ஒழிச்சு அப்புறம் கூட்டு அப்படி சொல்லி எல்லா பிள்ளைகளும் கொடுக்கும் திங்கிறதுக்கு உடனே நம்பி கொடுக்கும். என்னைய பார்த்த உடனே அண்ணாவில் வச்சு ஓடிடுறா, என்னைய பார்த்தா கொடுக்க மாட்டேங்குது, ஏன்னா சரண்யாவது கேட்டு வாங்கி நான் பிடிங்கி தின்ட்டு வந்துடுவேன். நீ அப்படி பிடிங்கி தின்னு ஒரு காலம் பார்த்தது இல்லை, பிள்ளைங்கள்ட்ட தான் பிடிங்கி தின்னு பார்த்துருக்கேன். சாய்தேவு பயங்கரமான ஆளு, எடுத்து அன்னைக்கு பார்த்தா பின்னாடி டிக்கி பின்னாடி என்னமோ முட்டிக்கிட்டு இருந்துச்சு, என்னடா புள்ளைக்கு இந்த வயசுல ஏதோ ஆயிடுச்சு போல போய் உள்ள பார்த்தா உள்ள மிச்சர் பாயிண்ட் ஒழிச்சு வச்சுட்டு ஓடிட்டு இருக்கா, இவ்வளவு பயந்துக்கிட்டு அது மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க, போய் பிடிக்குதுன்னு அது பயந்து ஒழிச்சு வச்சுட்டு ஓடிடுறான் ஆளை பார்த்தோன்னே. நேர்மையா கேட்டு வாங்கிறதுங்கிறதுனால எல்லா பிள்ளைங்களும் எனக்கு கொடுக்குது. சரண்யா அதிரசம் சூப்பரா இருக்கு. சரண்யா வீட்டுல சுட்டது இங்க சுசுலா வீட்லயே சுட்டு கொண்டு வந்தாங்களா? எண்ணெயில சுட்டது, சட்டியில போட்டு எண்ணெயை ஊத்தி சுட்டது, அடுப்பு பத்த வச்சு சொல்லலாம் நினைச்சு சொல்லிருச்சு. சரி இப்ப காலைல என்ன சாப்பிட்டீங்க, என்ன சாப்பாடு செஞ்சிருக்கீங்க காலையில? ஒலை மூட்டி இருக்கிறோம். அங்க என்ன சாப்பாடு ஸ்கூல்ல? நம்ம பேசுறோம்ல அது வந்து 10 நிமிஷம் அப்படிதான் வருதான். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னா, அக்கா நீங்க பேசுறது வந்து டக்குன்னு முடிஞ்சு போயிடுது, ஒரு 20 நிமிஷத்துக்காவது வீடியோ போடுங்க அப்படி சொன்னாங்க அப்படின்றாங்க. குறிப்பா சரண்யா மூஞ்ச வந்து ரொம்ப க்ளோஸா சரண்யாவே ஃபோக்கஸ் பண்றீங்களா ஏன்னு சொல்லி நீங்க ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பதில் சொல்றேன், ஏன்னா சரண்யா பேசுறது எல்லாருக்கும் பிடிச்சி, என்ன வாயில கடிச்சிட்டு பேசு, வாயில வச்ச உடனே நீ கேள்வி சொல்லிட்டியா, என்ன பதில் நம்மளை பத்தி ஏதாவது கழுவி ஊத்திருப்பாங்களே வைக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கு. ஏன்னா சரண்யா பேசுற எல்லாரும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம சரண்யா வாயை போட்டு இழுக்கிறது. நம்ம அப்படிதான் கிட்டத்தட்ட 4 வருஷம் பேசிட்டு இருக்காப்ல சேனல்ல, அதனால வந்து சரண்யாட்டையும் அண்ணிட்டையும் வாங்குறது. இப்போ அண்ணி வந்து வருவாங்க வந்து நேரம் கழிச்சு, ஏன்னா வர்ற வழியில பெரிய முட்டா மண்ணு போட்டிருக்காங்க, அது ஏறி குதிச்சு வரட்டும். ஆமா உங்க ஊருக்கு எப்போ போகும் சரண்யா? உங்க அம்மா வாங்கின சாரி வேறு அப்படியே இருக்கு, ஏன் எப்ப லீவ் விடுறாங்க உங்களுக்கு? சரண்யா நாங்க எல்லாருமே லீவுக்காக வெயிட்டிங், ஏன்னா எக்ஸாம் வைக்கிறாங்க, நான் இப்பதானே போய் சேர்ந்தேன், அதுக்கு லீவ் பண்ணா முதுகுல 4 தட்டு வீடு ஓடிட்டுருவாங்க. இல்ல இப்ப லீவ் போட வேண்டாம், அது போட அப்படியே தானே இருக்குது, மே மாசம் போய் கொடுத்துப்போம். எப்ப பார்த்தாலும் நம்ம இந்த இது மே மாசம் என்ன பண்ணுவோம், அந்த பாமியார் இருக்குல்ல அது நடுவுல ஐலாண்டு மாதிரி இருக்குல்ல, தாலி பெருக்கி போட்டோம், அங்க போய் 2 குச்சி நட்டு வச்சு மீனை இதுல கம்பியில சொருகி சுட்டு சாப்பிடுவோம். அங்கே பிடிச்சி அங்கே சுட்டு சாப்பிடுவோம். மே மாசத்தை முடிஞ்ச வரைக்கும் என்ஜாய் பண்ணணும், ஏன்னா அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க லீவ் முடிஞ்சிடும், அக்காக்கு முடிஞ்சிடும், வேண்டாம் நம்ம போய் இறங்கு பார்த்தா இருக்குல்ல நம்ம வீட்டுல அங்க போய் செய்வோம். எங்கேயோ ஸோ மே மாதம் வந்து திருப்பதி ரெடி ஆகிக்குங்க, வேளாங்கண்ணிக்கு ரெடி ஆகிக்குங்க, அப்புறம் வந்து இது நாகூர் தர்கா இருக்குல்ல அதுக்கு ரெடி ஆகிக்குங்க. சாய்தேவுக்கு திருப்பதியில் போய் தான் முடி இறக்கணும், வேளாங்கண்ணிக்கு நன்றி சொல்ல போகணும், அங்கே மீன் பிடிச்சி திங்கணும், அதெல்லாம் எல்லாமே நாகூருக்கு சாமி கும்பிட போகணும், ஒரு தர்கா போகணும். நம்ம போயிட்டு வந்தோம், நம்ம அடிக்கடி இப்போ 2 வாட்டி நம்ம போயிட்டு வந்துட்டோம்ல, அதாவது 3 வாட்டி நம்ம ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாங்க. ஸோ அனைத்து ஆமாம் அம்மா கூட ஒரு வாட்டி, நம்ம தனியாக போனோம் ஒரு வாட்டி. நம்ம போலையோ கனவுல போயிட்டு வந்துருவோம் உங்களுக்கு. ஆமாம் சரி ஓகே அங்கேயும் போயிட்டு வரலாம். எங்க அம்மா நாகூர் தர்கா போனதே இல்லை போல இருக்கு, அவங்க என்ன சொல்லிட்டாங்க நேத்தா. அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, என்ன சரண்யா எப்படி இருக்கு, அவங்க மாமியாரே வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக தோளில் கை போட்டு கூப்பிட்றாங்க, சரண்யா வந்து கூப்பிட்டா தான் என்ன ரொம்ப பிக்கு பண்ணுறா பந்தா பண்ணுறா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன் வெக்கம் அப்படின்ட்டு, இது வரைக்கும் கூப்பிடல, அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. வாங்க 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 வந்துட்டாங்க, வாங்க வாங்க வந்துட்டா சிங்கக்குட்டி. ஆமா
பெருத்து குட்டியா நேற்று சோமாசலம் அங்கே போங்க. நேற்று சோமாசலாம் செஞ்சாங்களாமே எங்க? என்னது பெருசா இருந்த அதிரசம் எங்கடா? எங்க புடிக்க திட்டியா? பின்பக்கம் கேமரா எடுத்துட்டு போ. எங்க ஒழிச்சு வச்சிருக்கா? இங்க நினைச்சேன் கேமரா இல்ல நேரத்துல ஆட்டையை போட்டு திங்கிறதே உனக்கு வேலையை போச்சு. அண்ணி நேற்று என்னாச்சு? நீ நேற்று ஃபங்க்ஷனு நல்லா சூப்பரா இருக்கு. அங்க கொடுத்ததானே இது? சூப்பரா இருக்கு. எங்க சுசிலா வீட்லயே பண்ணாதா கடையில வாங்கினது இதெல்லாம்? வீட்லயா? ரொம்ப நல்லா இருக்கு. அதிரசம்லாம் வீட்ல. சொல்லு சரண்யா. இல்ல அண்ணி எனக்கு ஒரு ஆசைக்கா. அண்ணியை பத்தி இவ்வளவு நேரம் கழுவி ஊத்தி இருந்தி. சொல்லு இப்ப சொல்லு கேட்கட்டும். கழுவி ஊத்துனது சரண்யா வீடியோ எடுத்து பாரு. என்ன போய் குந்து கழுவி அழகில்லாக்கா வந்து நீங்க சாதாரண எடுத்துக்காதீங்க. அப்படி இப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் கழுவி ஊத்துனுச்சு. அக்கா எனக்கு ஒரே ஒரு ஆசை. அந்த ஆசையை நீங்களும் சரண்யா மட்டும் தான் நிறைவேற்ற முடியும். உங்ககிட்ட தான் நான் உரிமையா கேட்க முடியும். 1 மணி நேரம் தூக்கி வச்சு நிக்கணுமா? அப்படி சத்தியமா அதுதான் நினைச்சேன். அதெல்லாம் கிடையாது. 1 மணி நேரம் இல்ல, ஒரு வாட்டி என்ன 2 பேரும் தூக்கிட்டீங்கன்னா நீ அட்டகால பிடி, நான் அட்டகால பிடிக்கிறேன். அப்படி பிடிக்காது. நீ மண்டையா பிடி, நான் கால் மண்டையா பிடி. பிடிங்க அப்படியே தூக்கி வீசினீங்கன்னா போய் சேர்ந்துருவேன். என்ன சமையல் நீ வீட்டுல? மீன் குழம்பு. என்ன நீ இந்த மீனுக்கு வந்த? முந்தா நாள் மீன், நேத்து மீன் நிஜமாவே பாவம். கடல்ல இருக்க மீனெல்லாம் பேசிக்க தயவு செஞ்சு அங்கிட்டு போயிடாதீங்கடா. மறுநாள் நீங்க வந்து ரத்தன குடும்பத்துல போய் இது என்ன கொதிச்சிட்டு இருப்பீங்க அப்படின்ட்டு. அப்புறம் சொல்லுங்க நீ பெரியம்மா என்ன சொல்லுது? நிறைய சாப்பிட்டீங்களா? அவ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அது வயசாகனதே சொல்லிட்டு கிடக்கு. ஆமா இல்ல அன்னைக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா எல்லாத்தையும் பாசிட்டிவா எடுத்துக்கிறது. பெரியம்மா எவ்வளோ ப்ரெஷர் டிப்ரெஷன் கொடுத்தாலும் பெரியப்பா எவ்வளோ டென்ஷன் பண்ணாலும் அண்ணி வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போகிறதுல ஒரு சூப்பர் கேரக்டர் அண்ணி. இப்போ நம்ம இன்னைக்கு கூட்டு அம்பளுத்து சண்டை போட்டு போங்களேன், நாளைக்கு வந்து அவங்களே பேசிடுவாங்க. யார்கிட்டையும் அதிகமாக விரோதம் அந்த பிரச்சனையெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. அதில் வந்து அண்ணி வந்து சூப்பர் பேர் இருக்கு. மேடம் ஏதோ எடுத்துட்டு போறாங்க. இல்ல இல்ல ஏ என்னத்தை ஒழிச்சு கொண்டு போற? அதுல வந்து நிஜமா அண்ணி அதுல வந்து எல்லாத்தையும் அண்ணி வந்து நல்ல பேர் வாங்கி வச்சிருக்காங்க. அதுல வந்து எங்களுக்கு எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. நானே 2 வாட்டி அண்ணிட்ட பெரிய சண்டை போட்டிருக்கேன். அப்ப பெரிய சண்டைலாம் நடந்திருக்கு. அப்ப பெரிய சண்டை நடந்திருக்கு. அது என்னன்னாக்கா அது அவங்களே மறந்துட்டு வந்து பேசுறாங்க. இப்போ அண்ணன் கூட போன வாரம் சண்டையா? அப்போ அண்ணன் பேசியிருப்பாங்க. கேள்வி பேசிட்டீங்களா இல்லையா? அது எல்லாரும் சொல்லுவாங்க அழகெல்லாம் சண்டை போட்டா அது மனசுல வச்சுக்காதீங்கடா, அப்பயே வந்து பேசுற அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சிருக்காப்ல. அண்ணனுக்கா அக்காவுக்கும் சண்டை வரணும். அப்படி சண்டை போட்டுக்குவாங்க. எவட்டுக்கு நீ வராத, ஓட்டுக்கு நான் வராதம்பாங்க. கடைசியில பார்த்தாக்கா நீ என்ன தட்டுக்காச்ச, நானா மழை வந்துட்டு இருக்கிறேன், இரு வர்றேன், இதான் சண்டை போட்டுக்கிறதா நீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க அண்ணி வீட்டில் வைக்கிற மீன் குழம்புக்காக சண்டையை சமாதானப்படுத்திட்டு ஓடி போயிடலாம். அதுக்காக தான் எங்கள் அண்ணெல்லாம் சமாதானப்படுத்திட்டு மீனுக்கும் கறிக்கும் வேற எதுக்கு அவன் சமாதானப்படுத்திட்டு வர்றான். ஆமாம் முருகானந்து மீன் குழம்பும் கறி குழம்புக்கும். இந்த ஆள்கிட்ட வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏற்கனவே அவங்க ஊரில் வந்து வச்சு இது பண்ண முடியாமல் தான் இங்கிட்ட வரட்டி விட்டானுங்க. ஹிம்சை தாங்க முடியாமல் அடிப்பகுப்புலேருந்து எல்லாத்தையும் உடச்சி போட்டு சண்டையை போட்டு தப்பிச்சு வந்திருக்காப்புல. இப்போ நம்ம வீட்டில் வந்து பைப்பு போட்டுறதுக்கும் அந்த பைப்பையும் பிடிங்கிட்டோம். அதாவது சரணியா அதை பிடிங்க அடிச்சு வச்சு என்ன பண்ணுறாங்க, அதை பிடிங்கிட்டோம். நாங்க வந்து எங்களுக்குள்ளதான் காமெடியா ஜாலியா கலாய்ச்சி பேசிக்க முடியும். சோ எங்க 4 பேருக்குள்ள பேசிட்டா வெளியில போனா அடி விழும். இது மாதிரி பேசினா அதனால எங்களுக்குள்ளே பேசிக்கிறது. நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்கப்படாது. அதே மாதிரி சரணியாவோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன? சரணியாவோட ப்ளஸ் பாயிண்ட் என்னம்ல? இப்போ அண்ணியோட ப்ளஸ் பாயிண்ட் சொல்லிட்டு நம்ம சரணியோட எங்க இங்கே வா சரணியா. சரண்யா ஒரு வளையல அடிச்சு போட்டா உன்னை பத்தி புகழ்ந்து தள்ள போற வேணும் காதார கேட்கணும்னு வந்துரு. எல்லாரும் நீ சரணியை பத்தி சொல்லிட்டீங்க, நான் சொல்றேன் சரணியை பத்தி. இல்ல இல்ல அது வந்து ஜாலிக்கு பேசினது. இப்ப உண்மையாவே புகழ்ந்து தள்ள போறோம். கொஞ்சம் பாஸ் பண்ணிக்கிறேன், சரணியா வரட்டும். அப்படியா? இப்ப சரணியா பத்தின ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்க இப்ப வந்து அண்ணி வந்து என்னன்னாக்க சண்டை போட்டாலும் அவங்க வந்து யாரா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வந்து பேசிடுவாங்களா. இப்ப சரணியா நம்பி நம்ம வந்து வெளியில யார்கிட்ட வேணா உங்களுக்கலாம் காப்பாத்தி விட்டு போயிடும். ஏன்னா அவங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி அட யார பத்திரா பேசுன்னு சொல்லி சேலையை சொல்லிட்டு இந்த வரண்டா அப்படி சொல்லி வேற ஏதோ நீ சொல்ல போறேன்னு உன்னைய கூப்பிட்டேன். அடிச்சு அவங்கள பறக்க விட்டு நம்மள சேஃப்டியா வீட்டுக்கு கொண்டு வந்துருவாப்புல. அதனால வெளியில போறப்ப எல்லாம் பவுன்சர் மாதிரி இந்த ஆளை கூப்பிட்டுக்கலாம். இவ்வளவு ஏன் சென்னை போகும்போது யாரையுமே நாங்க கூட்டு போல, சரண்யாவை கூட்டு போனோம். எதனால? உங்ககிட்ட சொல்லி தானே கூட்டு போனோம். எதனா பிரச்சனைனா நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு. ஆமா அதனால சரண்யாவுக்கு மேல ஒரு இது இருக்கு. கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா சரண்யாக்கு மேல என்ன இருக்கு? எனக்கு மேல என்ன ஓடு இருக்கு எல்லாம் அவன் பாத்துப்பா. இந்த சைடு நடக்கிற கல்யாணத்துக்குலாம் பவுன்சரா சரண்யா கூட்டு போயிருவாங்க. ஏதாவது பிரச்சனை நீ வாசல நீ காப்பாத்திருமா அப்படின்ட்டு. சரண்யா என்ன ரெடியா?
என்ன அமைதியாக இருக்கா பார்த்தா போயிடுவா போல இருக்க நீ. சிவா சிவா சரண நினைக்கும் அங்கே போய் சும்மா இருக்க மாட்டேன், குழந்தைங்கள்ட்ட பிடுங்கி தின்னுரு அப்படின்ட்டு. இல்ல உன்னை பத்தி என்ன சொன்னா மையம் நானும் பேசிக்கிட்டோம். இவ்வளோ ஜாலியா நம்ம கலாய்ச்சி ஜாலியா பேசிட்டு இருக்கோம். வேற ஒரு ஆளு இன்னைக்கு காலைல தான் பேசணும் நாங்கள். வீட்டுக்குள்ள நான் சொன்னேன் சரண்யா அபிகிட்ட, சரண்யா வந்து என்னன்னாக்கா நம்ம என்ன அதை வந்து கிண்டல் பண்ணாலும் அது வந்து ஒரு சில விஷயங்களை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகுது. ஸோ ஒவ்வொருட்டையும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. தெரிஞ்சுக்காத மாதிரி எனக்கு திரும்ப அதான் பாரு, உன்னை பற்றி தான் புகழ்ந்துட்டு இருக்கேன், தெரியாத ஆள் மாதிரி எனக்கு திரும்பி பார்த்துட்டு இருக்கேன். புகழ்ந்துட்டேன் தள்ளணும்னு சொன்னல தள்ளிட்டு. ஸோ சரண்யாவும் ஒரு பாசிட்டிவான ஒரு ஆள் தான். ஸோ கூடிய சீக்கிரம் சரண்யா வந்து நீங்கள் எப்படி பார்க்கலாம், எங்கள் அம்மா வந்து ஆன்டின்னு கூப்பிட்ற மாதிரி பார்க்கலாம். எப்படி தெரியுமா ஏண்டி ஏன் இந்த டாக்டர் இத சரண்யா அம்மா முன்னாடி சொன்னாலும் ஒண்ணு சொல்லாத. ஆமாம். ஸோ இப்போ என்னென்னா சரண்யாவுக்கும் அம்மாவுக்கும் என்னன்னாக்கா அந்த செடி பிடுங்கினது தான் பிரச்சனை, வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது சரியாகி வந்துருச்சு. இப்போ அடுத்த பிரச்சனைக்காக சரண்யா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அடுத்த பிரச்சனைக்காக சரண்யா ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவளை எப்படா ஆளை வந்து ஒம்பதுக்கெல்லாம் அடிச்சு பறக்க விளாட்டு உள்ள ஆறா தழும்பா இருக்கு. இங்க பாரு, உன் தழும்பெல்லாம் கொண்டு வந்து நம்ம சொந்த வீட்டுல செடியா கொட்டிரு, நான் பாத்துக்கிறேன். என்ன வளர்றத நீ புடிங்கிக்க. எந்த பிரச்சனை கொட்டுனா வேற எறும்பா மோக்கே கொசுவா மோக்கே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஓரம் கட்டி வச்சுட்டு ஹாப்பியாக ஜாலியாக இருங்க. ஏன்னா இப்போ அம்மா நீங்கள் எல்லாம் ஒன்றா தானே சமைச்சு சாப்பிட்றீங்க, அதை மட்டும் போட்டு நல்லா லப்பு லப்பு திங்கிறீல்ல, அது மாதிரி நல்லா பேசிக்கிங்க. அதை மட்டும் நல்லா பேசிங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ நடக்குது இங்கே, என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சிச்சா? அம்மா சமைச்சு வைக்கலையா இன்னைக்கு? அதானே அந்த பிள்ளை வளவாக்க போச்சு. இப்ப சரி, குழம்பு என்ன வச்சுட்டு போயிருக்காங்க சரண்யா? 4 நாளைக்கு முன்னாடி வச்சது. என்ன மீன் குழம்பா? நீ தானே 10 நாளைக்கு கேட்ட, அதான் அண்ணி வச்சு கொடுத்தாங்க, உனக்கு சுட வச்சு சாப்பிடு போ. அந்த மீன் குழம்பு சூப்பரா இருந்துச்சு. நேத்து நைட் நான் அதான் சாப்பிட்டேன். நைட் அதான் நான் சாப்பிட்டேன். அப்புறம் சரண்யா அந்த மீன் அம்மா சாப்பிட மாட்டாங்க, அதை வறுத்து சாப்பிடு. நீ அம்மா வளர்ப்பு மீன் சாப்பிட மாட்டாங்க, உள்ள இருக்கு. அது ஃப்ரீசர்ல இருக்கு, அது ஒண்ணாகாது, எடுத்து வறுத்து சாப்பிடு. எனக்கு ஒண்ணு மகிக்கு ஒண்ணு மட்டும் கொடு. அண்ணி ஒரு பாய் சொல்லிட்டு போங்க நீ எல்லாம் சேர்ந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாகாஸ் வேர்ல்டில் பாய். நாகாஸ் வேர்ல்டில் பார்க்கலாம் எல்லாரும்.